குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை நம்ம பலப்படுத்திக்கணும். ஸோ அதுக்கான ஒரு ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 10 கிராம் சுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 6 திப்பிலி, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, 6 பல்லு பூண்டு, அப்புறம் 10 சின்ன வெங்காயம். முதல்ல எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கோஸாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் சேர்த்து கொதிக்க விடுங்க. கஷாயன்றதுமே கசப்பாக இருக்கும்னு பயப்படாதீங்க. இது சூப் மாதிரி குடிக்க நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். இது கூட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரும்போது சிம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்து 2 நிமிஷம் கொதி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல. இதை 3 வயசு குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு அளவு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. இதை வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிங்கன்னா சளி இருமெல்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கும். வெதுவெதுப்பானதும் இதை வடிகட்டி குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.